Hi friends, welcome to Jai Suja's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ பாயாசம், சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒரு இந்த சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துர்க்கேன். இப்போ இத வந்து நல்லா தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம் கியூப்ஸ் மாதிரி. இப்போ நான் ஒரு குக்கர்ல கொஞ்சமா ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதுல வந்து முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் வறுத்துக்கலாம். இது வந்து உங்க கையில என்ன நட்ஸ் இருக்கோ அது நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இத தான் ஆட் பண்ணனும்ன்றது எந்த கம்பல்சரியும் இல்ல. வீட்ல எந்த நட்ஸ் அவேலபிளா இருக்கோ அது நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் பாதாமை வந்து நல்லா கிரஷ் பண்ணி எடுத்துர்க்கேன். இத வந்து நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அதுக்கு அப்புறமா கடைசியா நீங்க திராட்சை போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா இது நல்லா முந்திரி பாதாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நான் திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறமா திராட்சையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ நான் இத எடுத்துக்கிறேன். முந்திரியும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இத தனியா ஒரு பிளேட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இதுல வந்து நான் வந்து ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி எடுத்துர்க்கேன். ஒரு கப் மாதிரி. இதுல நான் வந்து 1/2 கப் வந்து சிறுபருப்பு, அதாவது பாசி பருப்புன்னு கூட சொல்வாங்க. அதையும் இந்த பேலன்ஸ் இருக்கிற நெய்யிலே நான் வறுத்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நெய் பிடிக்காது, எங்களுக்கு அந்த நெய் ஃப்ளேவரே பிடிக்காது. சில பேர் அப்படியும் இருக்காங்க, நெய் சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்களும். சோ அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்க நெய்யை ஸ்கிப் பண்ணிடுங்க இந்த பருப்புலாம் வறுக்கிறதுக்கு. வேணா முந்திரி, திராட்சை மட்டும் லைட்டா ஒரு டிராப் மாதிரி விட்டு நீங்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனா இந்த பருப்பெல்லாம் நெய்யில வறுக்கணும்னு அவசியம் இல்ல. அப்படி உங்களுக்கு வேண்டாம் நீங்க நினைச்சீங்கன்னா. இப்போ பாத்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கை வந்து நல்லா கியூப்ஸ் மாதிரி கட் பண்ணிருக்கேன். இதுலயே தான் நான் ஒண்ணா சேர்த்து தான் வேக வைக்க போறேன். இதையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா பருப்பும் நல்ல ஒரு கோல்டன் பிரவுன் கலர்ல வந்துரும். அதுக்கு அப்புறமா இந்த சக்கரவள்ளி கிழங்கும் ஆட் பண்ணிடுவேங்க. இதுல வந்து நான் எந்த கப்ல எடுத்தேனோ அதுல வந்து ஒரு 3 கப் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கரெக்ட்டா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பருப்பு வேகல அப்படி நீங்க எடுத்து பாக்கும்போது அப்படியே இருந்ததுனா நீங்க அப்புறம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி விசில் விட்டுக்கலாம். இப்போ இத நான் ஆட் பண்ணிட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்தேன். அப்பதான் அது நல்லா குழஞ்சி வந்துரும். அந்த சக்கரவள்ளி கிழங்கும் இந்த பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கண்டே பிடிக்க முடியாது. இதுல நீங்க சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிருக்கீங்கன்ட்டு. இப்போ நான் இத மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அதுக்குள்ள நம்ம ஒரு சைடுல வந்து ஒரு கிண்ணத்துல நான் வந்து இதே கப்ல வந்து 1 கப் அளவு வந்து வெல்லம் எடுத்துர்க்கேன். இப்போ வெல்லம் எடுத்து இதுல வந்து நான் ஒரு 1/4 கப் இதே கப்ல வந்து ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்க போறேன். இது மெல்ட் ஆனா போதும். இதுக்கு எதுவும் பாகு அந்த மாதிரி பாகு பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. இது நல்லா மெல்ட் ஆகி அதுக்கு அப்புறமா டஸ்ட் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இது கரையட்டும் நல்லா. இப்போ பாத்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தனியா எடுத்து வச்சிடுறேன். இப்போ பருப்பு வெந்திருச்சான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பாத்தீங்கனாலே தெரியும். பருப்பும் சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ இது உங்களால கண்டே பிடிக்க முடியாது. நீங்க வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு டிஃபரண்டா பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் சாப்பிடுறதுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ பாருங்க இது நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமா வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வேண்டாம் அப்படி நினைச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வெல்லத்திலே கொஞ்சம் தண்ணி விட போறோம். அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் அந்த வெல்லம் சிரப் வடிகட்டி இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே கொஞ்சம் தண்ணி ஆகும். அதுவும் இல்லாம நீங்க பருப்புன்றதுனால கொஞ்சம் தண்ணியா வெச்சீங்கன்னா தான் நீங்க சாப்பிடும்போது அது வந்து கொஞ்சம் திக்கா ஆயிடும். அதனால தான் நீங்க இப்பவே ரொம்ப திக்கா வெச்சிட்டீங்கன்னா நீங்க சாப்பிடும்போது ரொம்ப திக்கா ஆயிடும். அதனால தான் நீங்க இது வெல்லம் இது ஊத்துனதுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி வேணுமோ பாயாசம் சாப்பிடுறதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது உடனே செஞ்சு சாப்பிட போறோம் உடனே அப்படின்றதுனால நான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கிறேன். நான் இதுல வந்து ஒரு ஏலக்காய் வந்து நல்லா கிரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இந்த தாளிக்கிற கரண்டில வந்து கொஞ்சமா நெய் ஆட் பண்ணி நான் வந்து தேங்காய் துருவி எடுத்துர்க்கேன். மிக்ஸி ஜார்ல போட்டு நான் பாத்தீங்கன்னா பல்ஸ்ல போட்டு எடுத்துட்டேன். இதுல வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் தேங்காய் இதுல ஆட் பண்ணிக்க போறேன். நீங்க துருவி ஆட் பண்ணனும்ன்றதும் பண்ணலாம். இல்லனா நீங்க வந்து தேங்காய் வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸா நீங்க பாயாசம் குடிக்கும்போது அது ஒரு பைட் வரணும் உங்களுக்கு தேங்காய். அதுவும் நெய்யில நல்லா வறுத்து போட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். இங்க வந்து குழந்தைங்க எல்லாம் இருக்குறதுனால தனியா எடுத்து வச்சிருவாங்கன்றதுனால நான் இந்த மாதிரி துருவி போட்டு இதுல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேங்காய் துருவு நல்லா ஒரு பிரவுன் கலர் வரட்டும். அது அளவு நல்லா அந்த நெய்யில வறுத்து எடுத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா தெரியும். அது நல்ல ஒரு பிரவுன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் இந்த பாயாசத்துல ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது கூடவே நம்ம வந்து முந்திரி, பாதாம்
திராட்சை எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் நான் உடனே சர்வ் பண்ண போகிறேன்றதுனால நான் இந்த திக்னஸில் எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பால் ஆறின பால், ஆனால் சூடாக ஊற்றிடாதீங்க, அது திரிஞ்சு போயிடும். ஆறுனதுக்கப்புறமா ஆறின பால் ஏதாவது ஒரு ஐட்டம் தான் சூடாக இருக்கணும், அப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு பாயாசம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற எல்லா ஐட்டமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ.